நாட்டின் முதலாவது தனியார் ராக்கெட்டான விக்ரம்-எஸ் ராக்கெட் வெற்றிகரமாக ஸ்ரீஹரிகோட்டா ஏவுதளத்திலிருந்து வெற்றிகரமாக விண்ணில் செலுத்தப்பட்டது. 3 செயற்கைக்கோள்களை இந்த ராக்கெட் விண்வெளி சுற்றுப்பாதையில் நிலைநிறுத்தியது. இந்த வெற்றி மூலம் இஸ்ரோவின் புதிய அத்தியாயம் தொடங்கியிருப்பதாக மத்திய அறிவியல் தொழில்நுட்பத்துறை இணையமைச்சர் ஜிதேந்திர சிங் தெரிவித்துள்ளார். இந்திய விண்வெளி ஆய்வு மையம் விண்வெளித் துறையில் பல சாதனைகளை புரிந்து வருகிறது. ஏற்கனவே PSLV மற்றும் GSLV ராக்கெட்டுகள் மூலம் பல செயற்கைக்கோள்களை வெற்றிகரமாக விண்ணில் செலுத்தி சாதித்த இஸ்ரோ முதல் முறையாக தனியார் ராக்கெட்டான விக்ரமை இன்று ஸ்ரீஹரிகோட்டா ஏவுதளத்தில் இருந்து முற்பகல் 11:30 மணிக்கு விண்ணில் செலுத்த உள்ளதாக அறிவித்தது. அதன்படி ஸ்கைரூட் ஏரோஸ்பேஸ் என்ற ஸ்டார்ட் அப் நிறுவனம் விக்ரம்-எஸ் என்ற ராக்கெட்டை இன்று விண்ணில் செலுத்த அனைத்து ஏற்பாடுகளையும் செய்திருந்தது. திட்டமிட்டபடி முற்பகல் 11:30 மணிக்கு ராக்கெட் எந்தவித பிரச்சனையும் இன்றி வெற்றிகரமாக விண்ணில் பாய்ந்தது. And we have a successful liftoff of Vikram-S rocket. I think I should be able to celebrating the lives. இந்த ராக்கெட் 2 இந்திய செயற்கைக்கோள்கள் உட்பட 3 செயற்கைக்கோள்களை சுமந்து சென்றது. திட்டமிட்டபடி பூமியின் மேற்பரப்பிலிருந்து 120 கிலோமீட்டர் உயரத்தில் 3 செயற்கைக்கோள்களும் வெற்றிகரமாக நிலைநிறுத்தப்பட்டன. அப்போது இஸ்ரோ விஞ்ஞானிகள் ஒருவருக்கொருவர் கட்டி தழுவி வாழ்த்துக்களை பரிமாறிக்கொண்டனர். இந்த நிகழ்ச்சியில் பங்கேற்ற மத்திய அறிவியல் தொழில்நுட்பத்துறை அமைச்சர் ஜிதேந்திர சிங், ஸ்கைரூட் நிர்வாகி பவன்குமார் சந்தானா மற்றும் இஸ்ரோ தலைவர் சோம்நாத் ஆகியோர் இந்த ராக்கெட் வெற்றி மூலம் இஸ்ரோவில் புதிய அத்தியாயம் தொடங்கி வைக்கப்பட்டிருப்பதாக தெரிவித்தார். It is indeed a new beginning, a new dawn, and shall I say very appropriately as our team members have put it, a new prarambh in the journey of India's space program. It's also a major step forward to India developing its own space ecosystem and emerging as a frontline nation in the community of world nations.